Hi all, welcome back to my channel. என்னோட சேனல் இதை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா என்னோட பேர் பிரவீனா. இன்னைக்கு இந்த வீடியோவில் சளி இருமலுக்கு கஷாயம் செய்வது எப்படி அப்படின்றத நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். கற்பூரவள்ளி பயன்படுத்தி குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் கஷாயம் எப்படி செய்யலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். பொதுவாகவே கற்பூரவள்ளி துளசி செடியெல்லாம் வீட்டிலே வளர்த்து வருவாங்க. நமக்கு எப்போல்லாம் எமர்ஜென்சி டைமில் சளி பிடிச்சிருந்தாவோ அதுக்கப்புறம் உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு அப்படின்னா வயிறு அஜீரண கோளாறு இது அப்போல்லாம் வந்துட்டு இந்த செடியை பறித்து நம்ம பயன்படுத்திக்கலாம். ஸோ வாங்க இந்த கஷாயம் செய்வது எப்படின்றத நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். கற்பூரவள்ளி கஷாயம் செய்கிறதுக்கு என்னென்ன தேவை அப்படின்றது நம்ம பார்க்கலாம். கற்பூரவள்ளி இலை 10லேருந்து 12 எடுத்து வச்சுருக்கேன். மல்லி 2 டீஸ்பூன், இஞ்சி 1 இன்ச் அளவு, மிளகு 10லேருந்து 12 எடுத்துக்கலாம், ஜீரகம் 1 டீஸ்பூன், துளசி 1 கைப்பிடி அளவு. வாங்க இப்போ எப்படி செய்யலான்றதை நம்ம பார்க்கலாம். இப்போது தண்ணியில் கற்பூரவள்ளியும் துளசியும் போட்டு நல்லா அலசிக்கலாம். இதில் இருக்கிற தூசி எல்லாமே போகும்படி 2-3 வாட்டி நம்ம அலசி எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் 2 டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ இது நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ தண்ணி நல்லா சூடாயிடுச்சு. இப்போது நம்ம அலசி வச்சிருக்கிற கற்பூரவள்ளியையும் துளசி இலையையும் நம்ம இதோட சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்க வைக்கணும். இந்த மாதிரி இஞ்சியை நல்லா இடித்து இதோட போட்டுக்கலாம். மல்லியை இதோட சேர்த்துக்கிறேன், ஜீரகத்தையும் சேர்த்துக்கிறேன், மிளகையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இது நல்லா அதை கிண்டி விட்டுக்கலாம். சிம்மிலே வச்சு 10லேருந்து 15 நிமிஷம் இது நல்லா கொதிக்க விடலாம். ஹையில் வச்சிடாதீங்க, இது சிம்மில் தான் வைக்கணும். இப்போ இது நல்லா கொதிச்சு சுண்டிருச்சு. இப்போ ஸ்டவ்வை நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் 1 டீஸ்பூன் அளவுக்கு பனை வெல்லம் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம காய்ச்சி வச்சிருக்கிற கஷாயத்தை நான் வடிகட்டிக்கிறேன். இம்யூனிட்டி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு சளி இருமலை போக்குறதுக்கு கற்பூரவள்ளி கஷாயம் ரெடி. தினமும் இரவு 1 டம்ளர் இதை குடிச்சிட்டு படுத்தோம் அப்படின்னா சளி இருமல் எல்லாமே சீக்கிரமாக சரியாயிடும். இப்போ குழந்தைங்க பார்த்தீங்க அப்படின்னா இந்த கஷாயத்தெல்லாம் குடிக்க மாட்டாங்க. அதனால இந்த குழந்தைங்களுக்கு 2 மிளகை நல்லா நசுக்கி அதில் 2 கற்பூரவள்ளி இலையை கசக்கி அதை நம்ம சாறை மட்டும் பிழிஞ்சு எடுத்து குழந்தைக்கு நம்ம கொடுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபீட்பேக் இருந்தால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. பாய்.